2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவருக்கு விதிக்கப்பட்டுள்ள நட்டையீட்டு தொகையை இதுவரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு முன்னர் செலுத்த வேண்டும் என இலங்கையின் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஏற்கனவே 100 மில்லியன் ரூபாவை அவர் நட்டையீடாக செலுத்த வேண்டும் என உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதில் 58 மில்லியன் ரூபாவை இதுவரை மைத்ரிபால சிறிசேன செலுத்தியிருக்கிறார். எஞ்சிய தொகையை செலுத்துவதற்கு 6 வருட கால அவகாசத்தை அவர் கோரியிருக்கிறார். எனினும் இதனை மறுதளித்து இலங்கையின் உயர் நீதிமன்றம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னர் அதனை செலுத்துமாறு உத்தரவிட்டிருக்கிறது. இந்திய புலனாய்வு பிரிவு இந்த தாக்குதல் நடக்கப் போவதாக ஏற்கனவே அறிவித்திருந்த போதும் மைத்ரிபால சிறிசேனவும் அவருடைய அரசாங்கமும் உரிய வகையில் தாக்குதலை தடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை என்பதே குற்றச்சாட்டாகும்.